Hi, hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Happy New Year to all. Special thanks to my subscribers and viewers. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா நம்ம நெல்சன் ஃபிஷ் ஃபார்ம் டூர். ஸோ அதனுடைய பார்ட் 2 தான். இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபிஷ்ஷஸ்லாம் நமக்காக வந்து கலெக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ பேக் பண்ணுறதுக்காக ஒவ்வொரு டேங்க்லேருந்தும் பார்த்தீங்கன்னா வாட்டர்லாம் வந்து கம்மி பண்ணிகிட்ருக்காங்க. குறைச்சா தான் அதுக்கப்புறம் ஃபிஷ்ஷஸ் டேங்க்குள்ளே இறங்கி பிடிக்க முடியும். இப்போ இந்த டேங்க்லேருந்து வாட்டர் லெவல் குறைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலி ஃபிஷ் டேங்க்லேருந்து தான் குறைச்சிட்ருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ மாலி ஃபிஷ் போகுது பாருங்கள். அந்த பைப் வழியாகவே எவ்வளோ மாலி ஃபிஷ் வந்து வெளில போயிட்டுருக்கு பாருங்கள். ஸோ அதை வந்து அந்த பக்கம் வலையை வச்சு பிடிச்சிட்ருக்காரு அவர். ஸோ தண்ணிலாம் ட்ரைன் ஆகியும் பார்த்தீங்கன்னா அந்த பள்ளத்தில் வந்து அவ்வளோ மாலி ஃபிஷ்ஷஸ் இருக்கும். அதெல்லாம் எடுத்து நான் திருப்பி தண்ணிக்குள்ளே விடுவேன். அது பாருங்கள் அந்த கவர்லாம் எடுத்து காமிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த மாலி ஃபிஷ்லாம் திருப்பி டேங்க்லேயே விடுறது நீங்கள் பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேக் பண்ணுறதுக்காக மாலி ஃபிஷ்ஷஸ்லாம் பிடிச்சிட்ருக்காங்க. ஸோ இவங்ககிட்ட மாலி ஃபிஷ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல சைஸ்லேயே இருக்கும், நல்ல லார்ஜ் சைஸில் இருக்கும். அதே மாதிரி இவங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா அந்த மூன் டைல் மாலிஸ்லாம் இருக்குது. எல்லா வெரைட்டி ஆஃப் மாலிஸும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே டேங்கில் தான் ப்ரீட் பண்ணி இவங்க வளர்த்துட்ருக்காங்க. எதுவும் செப்பரேட் பண்ணல. மூன் டைல், நார்மல் மாலி, இந்த கலர் வெரைட்டிஸ் இந்த மாதிரிலாம் அவங்க வந்து தனித்தனியாக செப்பரேட் பண்ணி இவங்க அதுக்கான டேங்க்ஸ்லாம் இல்லை. மாலினா ஒரே டேங்க்கு. அந்த ஒரே டேங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் மாலிஸுமே வந்து அதில் இருக்கும். ஸோ பாருங்கள் இப்போ வந்து நல்ல சைஸில் இருக்க மாலிலாம் வந்து நமக்காக வந்து பேக் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ஒவ்வொரு மாலியாக கலெக்ட் பண்ணி பேக்கெட்டில் போட்டுட்ருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோல்டு ஃபிஷ்ஷு, அதுக்கப்புறம் வந்து கப்பீஸு, அதுக்கு லாப்ஸ்டரு, இதெல்லாம் வந்து ஒவ்வொரு டேங்கில் இருந்தும் வாட்டர் லெவலை குறைச்சிட்டு ஃபிஷ்ஷஸ்லாம் வந்து கலெக்ட் பண்ணி நமக்காக பேக் பண்ணுவாங்க. அது ஃபுல்லாக தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நெல்சன் ஃபிஷ் ஃபார்ம் பார்ட் 1ல் வந்து ஓவர் வியூ காமிச்சிருப்பேன். உங்கள்கிட்ட என்னென்ன செட்டப்லாம் இருக்குது, ஸோ எப்படி வந்து நெல்சன் ஃபிஷ் ஃபார்முக்கு ரூட்டு, எந்த டிஸ்டன்ஸில் கடலூர்லேருந்து எங்கே இருக்குது, இந்த லொக்கேஷனு, இதெல்லாம் உங்களுக்கு வந்து வீடியோ 1ல் ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா இவங்ககிட்ட இருக்க ஃபிஷ் எல்லாம் எப்படி வந்து இவங்க கலெக்ட் பண்ணுறாங்க, பேக் பண்ணுறாங்க, ஸோ அதை பற்றின வீடியோ தான் நீங்கள் வந்து இதில் பார்க்க போகிறீங்க இந்த கண்டென்ட்டில். மாலி ஃபிஷ் கூட பாருங்கள் கோல்டு ஃபிஷ்ஷும் விட்டுருக்காங்க. ஸோ இப்போ மாலி ஃபிஷ் எல்லாமே பிடிச்சாச்சு. இப்போ இந்த பேக்கில் இருக்கிறது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா பாக்கெட்டில் இருக்கிறது ஃபுல்லாகவே வந்து மாலி ஃபிஷ் தான். ஸோ பாருங்கள் சைஸ்லாம் பாருங்கள் நல்ல சைஸில் தான் பிடிச்சி கொடுத்துருக்காரு. இதில் மூன் டைல் மாலிஸும் இருக்குது, அதே மாதிரி ஆரஞ்சு மாலிஸ் இருக்குது, ஒயிட் மாலி, பிளாக் மாலி. மூன் டைல் மாலிலே பாருங்கள் டிஃப்ரெண்ட் கலர்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஃபுல்லாகவே மாலிஸ் தான். இவங்க தண்ணியை வந்து குறைக்கும் போது எவ்வளோ மாலிஸ் வெளில போயிருக்கும் பாருங்கள். அந்த மாலிஸ்லாம் வந்து நான் இப்போ திருப்பி ஒன்று ஒன்றா பிடிச்சது உள்ளே போடுவேன். விட்டுருந்தா கண்டிப்பாக அது இறந்துடும். ஸோ அவங்களும் அந்த அளவுக்கு அது கேர் பண்ணிக்கிற மாதிரி தெரியல, அப்படியே விட்டுருவாங்க போல இருக்குது. ஸோ வெளியில் வந்த மாலிஸ் எல்லாமே ஒன்று ஒன்றா எடுத்து திருப்பி அந்த தொட்டியில் விட்டுட்ருக்கேன். எவ்வளோ மாலிஸ் இருக்குது பாருங்கள் இந்த பள்ளத்தில். உடனே ட்ரைன் ஆகிடுச்சு. ஸோ இது அவங்களும் கேர் பண்ணிக்க மாட்டாங்க போல இருக்குது. ஏன்னா இவ்வளோ மாலிஸ் இருக்கும்போது இதை ஒன்று ஒன்றா பிடிச்சி போட்டுட்ருக்கலாம், அவங்களுக்கு டைம் இல்லை. ஏதோ என்னால் முடிஞ்சது நான் இந்த மாலிஸை மட்டும் எடுத்து திருப்பி இந்த டேங்க்லேயே விட்டுட்டேன். இந்த பள்ளத்தில் இல்லாமல் இன்னும் அந்த தண்ணி அந்த பாதையிலே வந்து எவ்வளோ மீன் வந்து போச்சுன்னு தெரியல. ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா அந்த பேக் சைடில் இந்த தண்ணியெல்லாம் ஃப்ளோ ஆகி வெளியில் போகிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு குட்டை மாதிரி இருக்குது. ஸோ அந்த இடத்துல தான் எல்லா தண்ணியும் போகுது. எல்லா மீனும் அங்கே தான் போகும். பட் ஆனால் அங்கே தண்ணி இருக்குது. அங்கே மீன் இருந்ததுன்னா அங்கே பிடிச்சி அகைன் திருப்பி இதே தொழிலில் விட்டுருவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து கோல்டு ஃபிஷ்ஷு, பக்கா கண்டிஷன். குவாரண்டைன்லாம் முடிஞ்சு பக்கா கண்டிஷனில் இருக்குது இந்த ஃபிஷ்ஷஸ் எல்லாமே. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிக் சைஸ் கோல்டு ஃபிஷ் தான். இதே வந்து பார்த்திங்கன்னா நார்மல் கோல்டும் இருக்குது, ஒரண்டாவும் இருக்குது. எல்லாமே இந்த டேங்க்கில் தான் விட்டுருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரேட் அதிகம். இதெல்லாம் வந்து கொஞ்சம் சைஸ் வந்து பெரிய சைஸு. ஸோ கோல்டு ஃபிஷ்ஷை பொறுத்த வரைக்கும் சைஸ் வைஸ் தான் அவங்க ரேட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஒவ்வொரு சைஸுக்கும் ஒவ்வொரு ரேட்டு. ஸோ இதனுடைய தண்ணியும் குறைச்சிருக்காங்க எனக்கு பிடிக்கிறதுக்காக.
எல்லாமே நல்ல கண்டிஷனில் நல்ல குவாலிட்டியில் இருக்குது இவங்கள்ட்ட ஃபிஷ். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஷெட்டுக்கு வெளியில் இது வந்து செகண்ட் டேங்கோ தேர்ட் டேங்கோ உள்ளே என்ட்ரு ஆகும்போது. ஸோ அவுட்டோர்லேயே இருக்கிற ஃபிஷ்ஷு தான் இது. பாருங்கள் தண்ணி வந்து குறைச்சிட்ருக்காங்க. குறைச்சிட்டு இருக்கும்போது அந்த பைப்லேயே வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெரிய சைஸில் இருக்க கோல்டு வந்து மாட்டிச்சு. வெளியிலையும் வர முடியாமல் அகைன் உள்ளே அந்த ஃபோர்ஸில் எதிர் நீச்சல் போட்டு உள்ளேயும் போக முடியல. ஸோ அவருக்கும் தெரியல, அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அந்த கேப்பை போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போயிடுனோடனே அவர் கேப்பை போட்டார், ஃபிஷ் ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போயிடுச்சு. இதெல்லாம் வந்து அந்த ஓட்டை வழியாக அந்த பைப் வழியாக வெளியில் வந்த ஃபிஷ்ஷஸ் கோல்டு ஃபிஷ்ஷு அந்த வலையிலே பிடிச்சி திரும்பி விட்டுறாரு. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னா நமக்காக இந்த டேங்க்கில் இருக்க கோல்டு ஃபிஷ் எல்லாம் வந்து பிடிக்கிறாங்க நமக்கு பேக் பண்ணுறதுக்காக. ஸோ எப்படி பிடிக்கிறாங்கன்றதை பார்ப்போம். ஸோ மொத்த ஃபிஷ்ஷும் 2 வலையில பிடிச்சிட்டு வர போல இருக்குது. இந்த டேங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா நான் நார்மல் கோல்டு இருக்குது, அதுக்கப்புறம் அந்த வேல் டைலு, அதுக்கப்புறம் இதில் எஸ்கே கோல்டும் இதில் தான் இந்த டேங்க்கில் தான் விட்டுருக்காங்க. மாலிஸும் இதே டேங்க்கில் 2 வலை வச்சு கூட அழகாக பிடிக்கிறாங்க. திருப்பி இந்த 2 வலையை ஒரு வலையை ஆக்கிடுவாரு. இந்த கோல்டு ஃபிஷ்ஷாக வந்து பார்த்திங்கன்னா இவங்களுடைய ஓன் ப்ரீட் தான். பாண்டிலேருந்து வந்து கோல்டு ஃபிஷ்ஷஸ் தான். இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு கண்டிஷன் பண்ண ஃபிஷ்ஷஸ் தான் இது எல்லாமே. ஸோ இவங்ககிட்ட நம்ம ஃபிஷ்ஷை வாங்கிட்டு போனோன்னா மீன் இறக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா பக்கா கண்டிஷன் இருக்குது மீன். நான் வாங்கிட்டு போயிருக்கேன், 2 டைம்ஸ் வாங்கிட்டு போயிருக்கேன் ஃபிஷ்ஷஸ் எல்லாமே கோல்டு ஃபிஷ்ஷு. ஒரு மீன் கூட இது வரைக்கும் இறந்தது கிடையாது. அதே மாதிரி கஸ்டமர்ஸ் வாங்கிட்டு போனாலும் அவங்கக்கிட்டையும் இறக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை மீனெல்லாம். சைஸை பாருங்கள், சின்னதுலேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. நமக்கு என்ன சைஸ் வேணுமோ நம்ம அதை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி நமக்கு கொஞ்சம் மீன் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, எனக்கு பட்டர்ஃப்ளை டைல் வேணும், பிளாக் ஆரஞ்சு இந்த கலர் காம்பினேஷனில் ஃபிஷ் இருந்தது அது வேணும் அப்படின்னா கூட அவங்க எனக்கு எடுத்து கொடுப்பாங்க. ஸோ இதிலே பாருங்கள், ஒரண்டா இருக்குது, நார்மல் கோல்டு இருக்குது, ரெட் கேப் இருக்குது, மாலிஸ் வேறு எல்லா டேங்க்லேயும் மாலிஸ் மேய்கிட்டுருக்கு. இதில் இருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மீனாக பிடிச்சி இந்த சைஸ் வைஸ் செப்ரேட் பண்ணுவாங்க. இப்போ செப்ரேட் பண்ணி நமக்கு எந்த சைஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம் ஃபிஷ்ஷஸை. இப்போது எனக்கு தெரிஞ்சு இவங்க இந்த ஆர்னமெண்டல் ஃபிஷ்ஷெல்லாம் அவங்க வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு எக்ஸாட்டிக் மான்ஸ்டர் ஃபிஷ் தான் இப்போ அவங்ககிட்ட அவைலபிளாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள் இந்த ஃபிஷ்ஷை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நம்ம வாங்கிட்டு போனோம்னா அடுத்த செகண்டே சேல் ஆகிடும். கண்டிப்பாக கஸ்டமர் வந்து பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக விட மாட்டாங்க, எடுத்துகிட்டு போயிடுவாங்க. சைஸு பார்த்திங்களா, ஒரு கை சைஸுக்கு இருக்குது பாருங்கள். ஒரண்டா ஃபிஷ் இது, ஒரண்டா கோல்டு. நல்ல ஹெல்த்தியாக இருக்குது ஃபிஷ்ஷு, ஹெல்த்தி அண்டு குவாலிட்டியான ஃபிஷ் தான். ஹெட்டு பம்பு எந்த அளவுக்கு பம்பாக இருக்குது பாருங்கள் ஒரண்டாவுக்கு. ஸோ இது டெய்லில் ஒயிட் இருக்குது, பாடியும் அடியிலையும் வந்து ஒயிட் கலர் இருக்குது. ஸோ இப்போ நம்ம ஒரு ரேட்டு, அவங்க ஒரு ரேட்டு சொல்லுவாங்க, ஒவ்வொரு சைஸுக்கும் ஒவ்வொரு ரேட் சொல்லுவாங்க. நமக்கு என்ன ரேட்டோ அந்த ரேட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரே சைஸாக ஃபிஷ்ஷஸ் எல்லாமே வந்து இப்போ செப்பரேட் பண்ணிகிட்ருக்காங்க. இது பீஸ் கணக்கு தான், பேரு வராது. ஃபார்முக்கு போனாலே பீஸ் தான். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா கப்பீஸ் தான் வாங்கிட்டு இருக்கோம். இவங்ககிட்ட இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபேன்சி கப்பீஸ் தான். ஸோ இவங்ககிட்ட என்னென்ன கப்பீஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது மேலே மேய்து பாருங்கள், ஒயிட் டெக்ஸிடோ, அப்புறம் எல்லோ டெக்ஸிடோ இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஆஃப் ரெட்டு, இந்த ஆரஞ்சு, இந்த கலர் கப்பீஸில் இவங்ககிட்ட அவைலபிள் தான். ஆனால் இப்போ எனக்கு தெரிஞ்சு இப்போ கூட இவங்ககிட்ட கப்பீஸ் அவைலபிளாக இருக்க சான்சஸ் இருக்குது. ஏன்னா இவங்ககிட்ட கப்பீஸ் ப்ரீடு எப்போவுமே போகும், வருஷம் ஃபுல்லாக இவங்ககிட்ட கப்பீஸ் அவைலபிள் தான்.
ஃபேன்சி கப்பீஸ் தான் கிடைக்கும். ஃபுல் ரெட், ஃபுல் ஆரஞ்சு, ஃபுல் பிளாக், ஃபுல் ஒயிட்டு, பிளாட்டினம், ஜெட் பிளாக்கு இதெல்லாம் இவங்ககிட்ட அவைலபிளாக கிடையாது. இது மாதிரி ஃபேன்சி கப்பீஸ் எப்போ போனாலும் இவங்ககிட்ட அவைலபிள் தான். நீங்கள் நேராக போனீங்கன்னா எவ்வளோ சீப்பாக வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம், எவ்வளோ ரேட்டு கம்மியாக கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இதுவே நீங்கள் வந்து கொரியர் அனுப்பணுன்னா அவங்களுக்கு ஒரு ரேட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இப்போ தண்ணி எந்த டேங்கில் வந்து குறைச்சிட்ருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா லாப்ஸ்டர் டேங்க் தான். இப்போ வந்து நமக்காக லாப்ஸ்டர் வந்து பேக் பண்ணுறதுக்கு பிடிச்சிட்ருக்காங்க. தண்ணி வழியாக அந்த பைப் வழியாக வெளியில் வந்து வலையிலேருந்து வெளில போயிருக்கு லாப்ஸ்டர். அதை பார்த்து பிடிச்சி நமக்கு கவரை போட்டுட்ருக்காரு. ஸோ இந்த டேங்க்கில் தான் ஃபுல்லாக லாப்ஸ்டர். இதுக்கு முன்னாடி பெரிய டேங்க்லேயும் லாப்ஸ்டர் இருக்குது. ஸோ இந்த டேங்க்லேயும் லாப்ஸ்டர் வச்சுருக்காங்க. ஸோ பேக் பண்ணுறதுலாம் இந்த டேங்க்லேயும் தான் பிடிச்சி கொடுப்பாங்க. ஸோ நமக்காக தான் இப்போ லாப்ஸ்டர்ஸ் வந்து கலெக்ட் பண்ணிகிட்ருக்காரு. லாப்ஸ்டரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்மால் சைஸ்லாம் இல்லை, ஓரளவுக்கு கொஞ்சம் பிக் சைஸ் லாப்ஸ்டர் தான் வந்து இவங்ககிட்ட இருக்குது. ரெட் கலர் லாப்ஸ்டர் தான் இவங்ககிட்ட நிறையவே இருக்குது. இந்த ப்ளூ, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்டு. இந்த லாப்ஸ்டர் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வச்சுருக்காரு. ரெட்டு தான் நிறையா இருக்குது. ஸோ நம்ம வந்து ஒயிட்டு கொஞ்சம் கேட்டோம், ஆனால் ஒயிட்டை வந்து அவ்வளோ அவைலபிளாக இல்லை. 1 or 2 பீசஸ் தான் இருந்தது. அதனால் நமக்கு ஒன்று தான் கொடுத்தாரு. அவர் 2 வச்சுருந்தாரு, அதில் நமக்கு ஒன்று கொடுத்தாரு. ஸோ இந்த டேங்க்லேருந்து ஓரளவுக்கு நம்ம கேட்டது பிடிச்சிட்டாரு. நம்ம ஒயிட் கேட்டதால் இப்போ அந்த பெரிய டேங்க்கில் அந்த ஃபாக் ஸ்டைலில் போட்டு இந்த டேங்க்கில் இருந்துச்சாரு. இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒயிட் கலர் லாப்ஸ்டர்லாம் இருந்தது. அதுக்காக ஒரு ஒயிட் லாப்ஸ்டர் கொடுக்குறாரு. 2 கேட்டோம்னு நினைக்கிறேன். 2 பீஸ் வந்து நமக்காக இப்போ ஒயிட் லாப்ஸ்டர் பிடிச்சிட்ருக்காரு. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் போகிற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ஓரளவுக்கு கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது, இன்ஃபர்மேஷன்லாம் கொஞ்சம் கேதர் பண்ண முடியாது. நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏதாவது சஜஷன் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thanks for watching. Thank you so much. Bye.